Hi friends, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா எல்ஜி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் அன்பாக்சிங்கு அப்புறம் இன்ஸ்டாலேஷன். ஸோ இதில் டைரக்ட் டிரைவ் மோட்டார், அதாவது ப்ரஷ்லெஸ் மோட்டர் தான் இருக்கும். இதில் பிஎல்டிசி மோட்டர் இது. ஸோ இதில் டச் ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. இது டச் பண்ணியும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீயை வச்சு நம்ம பேக் சைடில் இருக்க 4 நெட்டையும் ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த நெட்டு டிரான்ஸ்போர்ட் அப்போ டப் ஆடாமல் இருக்கிறதுக்காக, டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த நெட்டை போட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் புல் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நெட்டு நம்ம பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. சப்போஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த நெட்டு தேவைப்படும். டோரை திறந்து உள்ளே பார்த்தீங்கன்னா இன்லெட் ஹோஸ் எல்லாமே இருக்கும், யூசர் மேனுவல். இந்த நெட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிஷினோட பாட்டத்தில் ஆன்டி ரேட் மேட்டுன்னு ஒன்று இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் அந்த ஆன்டி ரேட் கவர் இது. ஸோ என்ன தான் இந்த ஆன்டி ரேட் கவர் கொடுத்தாலும் எலி தூக்கி போட்டு தூர் வாடிட்டு போயிட்டே இருக்கும். அதனால கஸ்டமர் என்ன சொன்னாங்க, எனக்கு நெட் அடிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதையும் பண்ணுறோம். என்ன தான் ஆன்டி கவராக இருந்தாலும் அது ஈஸியாக எலி கடிச்சிட்டு உள்ளே போய் ஒயர்ஸ்லாம் டேமேஜ் பண்ணிவிடும். ஸோ எலி கடிச்சிடுச்சுன்னா ஒயரிங்லாம் வாரண்டியில் கவர் ஆகாது, நம்ம தான் பார்த்துக்கணும் மிஷினை. அவ்வளோதான், நெட்டு நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் வாஷர் வச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்லெட் ஹோஸ் தான் கனெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக பிரித்து எடுக்கிறோம். ஸோ டாப்பை ரிமூவ் பண்ணி தனித்தனியாக எடுக்கணும். அது உள்ளே இருக்கிற ஒயிட் கலர் புஷ்ஷு நமக்கு தேவையில்லை. இதில் மொத்தம் 4 நெட்டு இருக்கும். 4 நெட்டு நல்லா லூஸ் பண்ணிடணும். மிச்சம் 2 நெட்டை டேப் உள்ள போகிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். நெட்டு அட்ஜஸ்ட் பண்ணோம்ல, அது பின்னாடி போயிடணும். ஃபுல்லாக லூஸ் பண்ணதை ஃப்ரண்ட்டில் வந்துடணும். அப்போ தான் நம்ம டைட் பண்ண கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டாப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு வாட்டர் லீக் ஆகுதான்னு பார்க்கணும். சப்போஸ் லீக் ஆச்சுன்னா நம்ம ஒழுங்காக இன்ஸ்டால் பண்ணலன்னு அர்த்தம் அந்த நெட்டு. ஸோ ஓகே, கரெக்டாக இருக்குது, தண்ணி எதுவும் லீக் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம இன்லெட் வால்வில் கனெக்ட் பண்ணிடணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணுறேன். எல்லாமே கரெக்டாக ரன் ஆகுது, ப்ரோக்ராம்லாம் கரெக்டாக இருக்குது, டச்சு நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ எப்பயும் போல் மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ கஸ்டமரும் மிஷினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கஸ்டமரும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க இந்த மிஷின் வாங்கினதில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வாஷிங் மிஷின் ரிலேட்டடான வீடியோ வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.